2.5 வருஷமாக ஓடாத ஒரு பைக்கை ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சு. வேறு பைக்காக இருந்தால் கூட கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஸ்ப்ளெண்டர் ஆச்சே, தைரியமாக இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினேன். பட் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் நண்பா, நான் உங்கள் எம்கே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பைக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருப்போம், அதுவும் நம்ம மொழி தமிழில். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போடுறது நம்ம சேஃப்டிக்காக தான், ஸோ ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பைக்கை போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. 2 வீலில் ஏரே இல்லை. ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறது, பக்கத்தில் தான் பெட்ரோல் பங்க்கு. ஒரு 100 மீட்டருக்கிட்ட தான் தள்ளிட்டு வந்தேன். ஏர் இல்லாத வண்டியை தள்ளுறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிவர் வந்து, அதாவது கிளச் லிவர் வந்து கட்டாக இருந்ததை நான் தள்ளிட்டு வரும்போதே நோட் பண்ணிட்டேன். பேட்ரி வந்து ஃபுல்லாக டெத்து. அங்கங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழவி கூடு கட்டி இருந்துச்சு. ஸோ நிறைய டஸ்ட்டாக அப்படி இப்படின்னு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போய் ஏர் ஃபில் பண்ணிவிட்டு வண்டியை எடுத்தோம். சரி, ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணால் போதுமே, வண்டி ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு இதில் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பேட்டரியை கழட்டி ஒரு பக்கம் சார்ஜ் போட்டாச்சு. வண்டியை வந்து ஃபுல்லாகவே கலட்ட ஆரம்பித்தாச்சு. எல்லாத்தையும் கலட்டும் போது தான் எனக்கே தெரிஞ்சது 4-5 இடத்துல ஒயர் கட்டாக இருந்தது. எலி வந்து பூந்து விளாண்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏர் ஃபில்டர் பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடிச்சு உள்ளே வந்து சேர்த்து வச்சுருந்துச்சு. அதுக்கு ஒரு நல்ல வீடு மாதிரி இருந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, மேலே வந்து அந்த ஏர் ஃபில்டரோட டாப்பு மேலே இருக்குமே, அந்த இடத்துல பிளாஸ்டிக்கவே கடிச்சு துப்பியிருக்குன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எலி இந்த பைக் மேலே உரிமை கொண்டாடி இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் முன்னாடி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்டில் மெயினான அந்த லைட்டுக்கு வர்ற நெகட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடியிலேருந்து, அதாவது ஒரு போல்டர்லேருந்து தான் எடுத்துருந்தாங்க. எனக்கு அப்போவே டவுட் இருந்துச்சு, ஆல்ரெடி இந்த வண்டியில் எலி கடிச்சு ஏதோ ஒரு ஒயரிங் தனியாக பண்ணியிருக்காங்க, இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகேட்டருக்கு வரக்கூடிய அந்த ஃப்ளிக்கரு, பஸ்ஸரு எல்லாத்தையுமே கடிச்சு எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு கடிச்சிருந்தது. மேக்ஸிமம் என்னால் எல்லாமே கவர் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு. பட் ஃப்ரண்ட்டில் தான் எனக்கு ஒயரிங் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஆயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதாவது கார்பட்டரை வந்து க்ளீன் பண்ணிடலாம், ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணிடலாம் பிளான் பண்ணேன். ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணியாச்சு. கார்பட்டரை வந்து க்ளீன் பண்ணுறப்ப தான் ஒரு சின்ன பிளான் ஒன்று தோணுச்சு. ஏன்னா வண்டி வந்து 2.5 வருஷமாக ஓடலை. எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரே இதில் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆக போகிறது இல்லை. அதே மாதிரிக்கு நீங்கள் கார்பட்டரையும் கலட்டி டியூனிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடி வந்து அதை வந்து கரெக்டாக கொண்டு வர்றது, ஏன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகுமானே தெரியலை. எலி நிறைய இடத்துல கடிச்சு வச்சுருந்தது. சப்போஸ் ஏதாச்சும் காயிலேருந்து கடிச்சிருந்தா அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே ரிஸ்க்கு. ஸோ நம்ம வந்து கார்பட்டர் டியூனிங்கே வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டியூனிங் ஸ்க்ரூ, அதாவது ஏஎஃப்ஆரை வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணவே இல்லை. அந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணாமலே நான் கார்பட்டரை க்ளீன் பண்ணேன். ஸோ அதுதான் ஒரு சரியான ஐடியா அப்படின்னு எனக்கு இந்த இடத்துல தோணுச்சு. ஸோ கார்பட்டரை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த பாட்டம் கவரை வந்து ரிமூவ் பண்ணேன். ஓவர்ஃப்ளோ ஸ்க்ரூ இருக்கும். நல்ல வேலை இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வந்து உள்ளே வந்து இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி ட்ரை பண்ணாங்களா இல்லை ரொம்ப நாள் ஆனதில் அதே ஆவியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாகவே தெரியலை. உள்ளே கலட்டினோடனே ஓவர்ஃப்ளோ ஆகாமல் இருக்கிறதுக்காக பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு இது மாதிரி கொஞ்சம் மிதந்துட்டுருக்கும். ஸோ பெட்ரோல் அதிகமாகிடுச்சுன்னா அதுதான் மேலே மிதக்கிறது மூலமாக பெட்ரோல் அதிகபட்சமாக வராமல் தடுக்கிறதுக்காக ஒன்று இருக்கும். ஸோ அதோட பின்னையும் அந்த பிளாஸ்டிக்கையும் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பட்டரில் 2 மெயினான ஜெட் இருக்கும். மெயின் ஜெட், அதுக்கப்புறம் ஐடியல் ஜெட்டுன்னு 2 இருக்கும். ஸோ அந்த 2 ஜெட் ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஜென்ரலாக கார்பட்டரை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அந்த ஏர் ஃபியூல் மிக்சிங் ஸ்க்ரூவையும் ஐடியல் ஸ்க்ரூவையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சப்போஸ் கழட்டிட்டோம் செட்டிங்ஸ் மாறிடுச்சு அப்படின்னா பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ப்ராப்பராக கார்பட்டரை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி 2-3 வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அதோட வீடியோ லிங்க் மேலே வரும். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா மறக்காம போய் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்கை க்ளீன் பண்ணியாச்சு. ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த லிவர் ஒன்று உடஞ்சிருந்தது இல்லைங்களா, அதையும் புதுசாகவே போட்டாச்சு. ஸ்பார்க் பிளக்கை பொறுத்த வரைக்கும் பழசு வேண்டான்னு கழட்டிட்டு புதுசாக போட்டாச்சு. பேட்டரியும் சார்ஜ் பண்ணி அதுலேயும் வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இவ்வளோ நாள் ஓடாத வண்டி கண்டிப்பாக ஒரே மிதியில் ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி சோலி முடிய போகுது அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஸ்ப்ளெண்டர் வந்து அந்தளவுக்கு கஷ்டப்படுத்தாது அப்படிங்கிற ஒரு தைரியமும் மனசுக்குள்ளே இருந்துச்சு. நினச்ச மாதிரிக்கே 10லேருந்து ஒரு 20 மிதி தாங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சத்தம் கேட்டுச்சு பாருங்கள், ஒரு செம்மையான ஒரு மூவ்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் ஓடாத வண்டியை மெக்கானிக் ஷாப்புக்கு போகாமல் நம்ம கைப்பட்டு ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த இது தான்
ஒரு வழியாக எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டு வந்தேன். பிரேக் மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கார்பெட்டரை வந்து டியூன் பண்ண ஆரம்பித்தேன். மேபி இவங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க இன்னொரு டைம் சர்வீஸ் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணட்டும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் என்னால் கிளியர் பண்ணவே முடியலை. இண்டிகேட்டர் ஒயர்லாம் கட்டாக இருந்தது, அதை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மெயினாக ஹெட்லைட்டுக்கு வர்ற ஒயர் மட்டும் ஆல்ரெடி ஆல்ட்ரு பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். என்னால் கரெக்டான கனெக்ஷன் பண்ண முடியல. ஹெட்லைட் மட்டும் எரியாமல் இருந்துச்சு. அவங்களும் எதுவும் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 வருஷம் ஓடாத ஒரு பைக்கை நம்ம கை வச்சு ஸ்டார்ட் ஆச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.